நமக்கெல்லாம் விக்கல் வந்தா தண்ணி குடிச்சு 2 நிமிஷத்துல விக்கல் சரியாயிடும். ஆனா இங்க ஒருத்தருக்கு 68 வருஷமா விக்கல் விற்காம அவஸ்தப்பட்டு வந்துட்டு இருக்காரு. அவர் பேரு சார்லஸ் ஆஸ்பார்ன். 1922ல அமெரிக்கால ஒரு பண்ணையில நம்ம சார்ல்ஸ் வேலை பார்த்துட்டு வந்தாரு. அங்க ஒரு பெரிய குண்டு பண்ணி இருந்திருக்கு. என்னடா இவ்வளவு பெருசா இருக்குன்னு சொல்லி நம்பாலு வீம்புக்குன்னு போய் தூக்கி இருக்காரு. தூக்குன ஒரு வெயிட் தாங்காம கீழே விழுந்தாரு. அப்போதான் ஸ்டார்ட் ஆச்சு விக்கல். விழுந்த உடனே விக்கல் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஆனா அது நிக்கதான் 68 வருஷமா இருக்கு. ஸ்டார்டிங்ல நம்ம நினைச்சிருக்காரு 2 நிமிஷத்துல நின்னுடுன்னு. ஆனா 2 நாள் ஆனதுக்கு அப்புறம் நிக்கல. என்னடா விக்கல் நிக்க மாட்டேங்குதுன்னு சொல்லி பதறி போய் டாக்டரை போய் பார்த்தா டாக்டர் இவரை தரவா செக் பண்ணிட்டு சொல்றாரு, இங்க ஒரு கொளுத்த பண்ணி தூக்குனீங்களே, அதுல கீழே விழுந்ததுல உங்களுக்கு விக்கல் வரதுக்கான நரம்பு டேமேஜ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டாரு. இதுக்கு ஒரு சர்ஜரி பண்ணா சரியாயிடும்னு சொல்றாரு. ஆனா அதுக்கு நீங்க சாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னோம். இவர் தான் சொல்லிடுறாரு. சரி விக்கல் தான் நிக்கலன்னு சொல்லி நம்ம சோர்ந்து போகாம விடாமுயற்சி விஸ்வரங்கள் வெற்றின்னு சொல்லி 2 கல்யாணம் பண்ணி 8 குழந்தைங்க இருந்திருக்காங்க. ஸ்டார்டிங்ல தான் இவருக்கு ஒரு நிமிஷத்துக்கு 40 தடவை விக்கல் வந்திருக்கு. அப்புறம் கொஞ்சம் வருஷம் கழிச்சுதான் ஒரு நிமிஷத்துக்கு 20 விக்கலா குறைஞ்சு இருக்கு. நமக்கு 2-3 விக்கல் வந்தாலும் தாங்க முடியல. இந்த விக்கலால அவரால் சாப்பிட முடியல. அதனால 68 வருஷமா இவரு மிக்சில அடிச்சுதான் குடிச்சிட்டு வந்திருக்காரு சாப்பாட. மொத்தமா இவரு வாழ்க்கையில 43 கோடி தடவை விக்கிருக்காரு. அதனால இவங்களுக்கு கின்னஸ் ரெக்கார்டும் கொடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் 1990ல இவருக்கு விக்கலும் நின்றுச்சு. இவரு அப்பாடான்னு சொல்லி மூச்சு விட்டு இருக்காரு. ஆனா அதுக்கு அடுத்த வருஷத்துல இவரு மண்டைய போட்டாரு. அதாவது 1991ல இவரு இறந்துட்டாரு. இதே மாதிரியான கோளாறு கண்டது உங்களுக்கு பிடிக்குன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, தம்பிக்கு ஃபாலோ பண்ணுங்க.